வறட்டு இருமல், சளி 15 நாட்களுக்கு மேலாக சளி அப்படியே இருக்கும், மாறாது. கற்பூரவள்ளி தழை எடுத்துக்கங்க, துளசி எடுத்துக்கங்க, சுட தண்ணியில் கொதிக்க வச்சுக்கணும். மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போட்டுங்க. மிளகு, ஜீரகம் கொஞ்சம் கூட போட்டுங்க. சுட தண்ணியில் கொதிக்க வைக்கணும். சுட தண்ணியில் கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கணும். துளசி எடுத்துக்கங்க. தூதுவளை கிடைச்சா ஒரு 4 தூதுவளை தழை போட்டுக்கலாம். வெத்தலை எடுத்துக்கங்க. சுட தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா ஹீட் பண்ணி வடிகட்டி குடிக்கணும். பெருஞ்சீரகம், ஜீரகம், மிளகு இது எல்லாத்தையும் போட்டு கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கலாம். குழந்தைக்கு கம்மியாக கொடுங்க. பெரியவங்க ஒரு 1/4 கிளாஸ் 1/2 கிளாஸ் குடிக்கலாம். குழந்தைங்க ஒரு முனர் குடிக்கலாம். நல்லா பசி எடுக்கும். சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு, மூக்கடைப்பு எல்லாம் நல்லா கேட்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன ஒரு எளிய மருத்துவம் தான். 15 நாளாக மாத்திரை மருந்து எடுத்தும் சரியாகாதவங்க இதை கன்டினியூ பண்ணலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. இயற்கையாக கிடைக்கிற பொருள் தான். பச்சை தண்ணி சுட தண்ணியிலே கூட கழுவிக்கிங்க. கழுவி அலசி போட்டு கொதிக்க வைக்கணும். நான் சுட தண்ணி வச்சிருக்கேன், அதில் ஆட் பண்ணுறேன். நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சளி தொந்தரவு கண்டிப்பாக போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், சிறப்பாக இருக்கும். சுட வச்சு குடிங்க. ஓமாற்று மாரியே இருக்கும். பசி நல்லா எடுக்கும். மார்சளி, மூக்கடைப்பு, வறட்டு இரும்பல், தொண்டையில் முழுங்க முடியாமல் இருக்கிறது எல்லாமே சரி செய்யுங்க. வாழ்க வளமுடன்.